ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சைனா ப்ராடக்ட் சீரிஸில் ஒரு கலர்ஃபுல் RGB சவுண்ட் ரிதம் லைட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு 200 ரூபீஸ் வருது. ஸோ பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இது எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், இது என்னென்ன மோட்ஸ் இருக்குது அப்படின்றத போட்டிருக்காங்க. ஸோ இப்போ அன்பாக்ஸ் பண்ணிட்டு பாக்ஸ் கண்டென்ட் என்ன அப்படின்றது பார்க்கலாம். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு RGB லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு 6 இன்ச்சஸ் வரும். அதுக்கப்புறம் ஒரு USB கேபிள், அதுக்கப்புறம் ஒரு யூஸ் அண்ட் செக்ஷன் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்ட் ஒரு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க அந்த லைட்டு. இது வந்து USB போர்டு. இது டேரெக்டாக நம்ம லேப்டாப்பில் இல்லை பவர் பேங்க்கில் கனெக்ட் பண்ணலாம். இதில் ரீசார்ஜபிள் ஆப்ஷன்லையும் இருக்குது. நம்ம வாங்கினது வந்து ரீசார்ஜபிள் கிடையாது. டேரெக்டாக நம்ம ஒயர் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்றத நம்ம பவர் பேங்க்கில் கனெக்ட் பண்ணி செக் பண்ணலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மைக்ரோஃபோன் இருக்குது. இந்த மைக்ரோஃபோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்டோட ஃப்ரீக்வன்சிக்கு ஏற்ற மாதிரி இந்த RGB லைட்டோட ஃபேடிங் எஃபெக்ட்டை வந்து மாற்றும். அது மட்டும் இல்லாமல் இதில் வேரியஸ் மோட்ஸ் இருக்குது. அந்த கலரோட பிரைட்னஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அண்ட் அதோட டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸையும் நம்ம சேஞ்ச் பண்ணலாம் பின்னாடி இருக்கிற பட்டன்ஸை யூஸ் பண்ணிவிட்டு. ஸோ இப்போ ஒரு சாங்கை ப்ளே பண்ணிட்டு அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் நம்மளுக்கு இந்த பேட்டர்ன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதோட கண்டினியூஷன் நம்ம செகண்ட் பார்ட்டாக போடுறோம். வீடியோ பார்த்துக்கு தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.